Hello guys, welcome back to Tech Plus channel. இன்னைக்கான இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம under 15k குள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க போறோம். சோ இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா 4 ஸ்டார், 5 ஸ்டார், 3 ஸ்டார்னு சொல்லிட்டு எல்லா கேட்டகரிக்கான ரெஃப்ரிஜரேட்டருமே நான் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். சோ இது எப்படி லிஸ்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா Amazon, Flipkart எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணி பார்த்து சோ ரிவ்யூ, வாரண்டி எல்லாமே செக் பண்ணி பார்த்து சோ இந்த வீடியோ வந்து மேக் பண்ணிருக்கோம். சோ இந்த எஃபர்ட்காகவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் போட்டுருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான ஆப் பத்தி பார்த்தலாம். இந்த ஆப்ல நீங்க எவ்ரி டைம் மொபைல் ரீசார்ஜ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபார்மா கேஷ்பேக் வந்து கிடைக்கும். இந்த கேஷ்பேக்கை நீங்க நெக்ஸ்ட் டைம் மொபைல் ரீசார்ஜ் பண்றீங்க அப்படின்னா உங்க டோட்டல் அமௌண்ட் கேஷ்பேக் அமௌண்ட்டும் மைனஸ் ஆயிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் மட்டும் பே பண்ணாலே வந்து போதும். ஃப்ரீயா இருக்கும்போது இந்த ஆப்பை செக் பண்ணி பாருங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். மக்களே, இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் ப்ளஸ் அது மட்டும் இல்லாத வந்து பார்த்திங்கன்னா அண்டர் 15k பட்ஜெட்டுக்குள்ளார தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். பட் நீங்கள் கேட்கலாம் இதில் என்னடா வந்து 17,490 ருபீஸ்க்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ப்ராடக்டாக வந்து பார்த்திங்கன்னா சாம்சங்கில் 183 லிட்டர் கெப்பாசிட்டி. இது வந்து 5 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர். அது மட்டும் இல்லாத வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் இன்வெர்ட்டர், டைரக்ட் கூலிங் சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர். ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 17,490 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் மெயின் வந்து என்ன நீங்கள் நோட் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங் ரெஃப்ரிஜரேட்டர் சிங்கிள் டோரு. ஸோ இதனால் உங்களுக்கு வந்து கரண்ட் கன்சியூமர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக வந்துருக்கும். அண்ட் டிஜிட்டல் இன்வெர்ட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒயிட் எல்இடி லைட் வந்து உள்ளே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெஷ் ரூமு, அதுக்கப்புறம் 15 days ஆஃப் ஃபுட்டு வந்து கெடாது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கிராண்ட் லுக் டிசைனும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வெளியே பார்க்கறதுக்கு டிசைன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லுக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் உள்ளே எப்பயும் போல் இருக்கக்கூடிய கம்பார்ட்மெண்ட்ஸ் அண்ட் ட்ரேஸ் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ ஒரு நார்மல் ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்கணுமோ ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அமேசானில் பார்த்தா அதே சேம் மாடல் நமக்கு ஃப்ளிப்கார்ட்லேயும் சேம் ப்ரைஸ்க்கு 17,490 ருபீஸ்க்கு தான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. கம்மிங் டு த வாரண்டின்னு வந்து பார்க்கும்போது 1 year வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் வாரண்ட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் 20 years வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் வாரண்ட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சாம்சங்கில் பர்டிகுலராக இந்த ஒரு ஃப்ரிட்ஜுக்கு 20 years கம்ப்ரஸர் வாரண்ட்டி வந்து தராங்கன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மென்ஷன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 5 ஸ்டார் ஏசின்றதுனால கரண்ட் கன்சப்ஷனும் கம்மியாக இருக்கும். ஸோ இதே மாடல் இதே கெப்பாசிட்டிலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4 ஸ்டார்லேயும் வந்து இருக்குது. ஸோ அதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 16,390 ருபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணி பார்த்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதே சேம் ப்ரைஸ்க்கு தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வாரண்டிலேயே எந்த வித டிஃப்ரென்ஸும் கிடையாது. 1 year ப்ராடக்ட் வாரண்ட்டி, 20 years வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் வாரண்ட்டி. பட் என்ன சேஞ்சஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா ஸோ ப்ரீவியஸாக சொன்னது 5 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர், இது வந்து 4 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டரும் வந்திருக்கு. ஸோ அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியர்பை 15k குள்ளே வந்து உங்களுக்கு வந்துடும். 15,290 ருபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து வருது. ஸோ இது லுக் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த நீங்கள் 4 ஸ்டார் 5 ஸ்டார் லுக் டிசைன் இல்லாத ஸோ இது கொஞ்சம் யூனிக்காக வந்து கொடுத்துருப்பாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சேம் தான். டிக்டோ டிஜிட்டல் இன்வெர்ட்டர், டைரக்ட் கூலிங் சிஸ்டம் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேமாக தான் வந்துருக்கும். வெறும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டார் ரேட்டிங் டிஃப்ரென்ஸ் மட்டும்தான் வரும். ஸோ எந்த அளவுக்கு ஸ்டார் ரேட்டிங் அதிகமாக இருக்கும் அந்த அளவுக்கு பவர் கன்சப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். ஃபைனலாக இது உங்களுடைய சாய்ஸ் தான். ஏன்னா 183 லிட்டர் கெப்பாசிட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்டார், 4 ஸ்டார், 3 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர்னு சொல்லி மொத்தம் 3 வகையில் வந்துருக்கு. ஸோ உங்களுக்கு எது பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து செக் பண்ணி பார்த்துங்க. வாரண்ட்டி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சேம் தான். ஸோ 1 year ப்ராடக்ட் வாரண்ட்டியும் 20 years வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் வாரண்ட்டியும் வந்து கொடுத்துட்றாங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்டாரா 4 ஸ்டாரா 5 ஸ்டார்ன்றதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க. ஸோ நெக்ஸ்ட் மாடல் பார்த்தலாம். எல்ஜியில் 185 லிட்டர் கெப்பாசிட்டி. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்டார் இன்வெர்ட்டர் தான். ஸோ உங்களுக்கு டைரக்ட் கூலிங் சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் தான். இதனுடைய ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்போது ஸ்மார்ட் இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க, டைரக்ட் கூலிங் டெக்னாலஜி. அண்ட் ஆனுவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 131 யூனிட் தான் கன்சியூம் பண்ணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வித்தவுட் ஸ்டெபிலைசர்லேயே இது ரன் ஆகுன்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத வந்து பார்த்திங்கன்னா சோலார் எனர்ஜிலையும் வந்து இந்த ஃப்ரிட்ஜ் இயங்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக உள்ள கம்பார்ட்மெண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீட் அண்ட் க்ளீனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெஃப்ரிஜரேட்டர் அண்ட் வெஜிடபிள் ட்ரே அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா ட்ரேஸுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது கரண்ட்டாக அமேசானில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டாக் இல்லை, பட் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஸ்டாக் இருக்குது. ஸோ 17,490 ருபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அமேசானில் அந்த டைம் நான் லிங்க் கொடுத்துறேன், அதில் செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ வாரண்டின்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 year வந்து பார்த்திங்கன்னா வாரண்டியும் அண்ட் 10 years வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. இப்போ நான் சொன்னது எல்ஜியில் 185 லிட்டரில் வந்து 5
5 ஸ்டார் சொல்லியிருந்திருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்ஜியில் அதே சேம் கெப்பாசிட்டி 185 லிட்டர் கெப்பாசிட்டியில் 4 ஸ்டார் இன்வெர்ட்டர். ஸோ அதே எல்லா சேம் ஸ்பெசிஃபிகேஷன் தான். டைரக்ட் கூலிங் சிஸ்டம், சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் தான். உங்களுக்கு எந்த வித ஸ்பெசிஃபிகேஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வராது. அதே ஸ்மார்ட் இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர், டைரக்ட் கூலிங் சிஸ்டமு. ஸோ ஆனுவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150 யூனிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கன்சியூம் பண்ணுவது. ஸோ வித்தவுட் ஸ்டெபிலைசர் அண்ட் சோலார் பேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ரன் ஆகும். ஸோ நான் ப்ரீவியஸாக சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா 140 யூனிட் கன்சியூம் பண்ணும், இது 150. ஸோ அந்த மாதிரி தான் யூனிட் வைஸ் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் இதனுடைய ப்ரைஸ் 16,490 ருபீஸ்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் கம்மிங் டு த வாரண்டின்னு வரும்போது 1 இயர் ப்ராடக்ட் வாரண்டி கொடுக்குறாங்க. அண்ட் 10 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க எல்ஜி சைட்லேருந்து. நெக்ஸ்ட் மாடல் ஹையரில் 190 லிட்டர் கெப்பாசிட்டி 4 ஸ்டார் ரேட்டிங்கோட வரக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர். ஸோ உங்களுக்கு லுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக வந்து கொடுத்துருவாங்க. இதுலேயும் டைரக்ட் கூலிங் சிஸ்டமும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோர் ஹேண்டில் வித் வந்து பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்கோட வந்து வந்துடும். ஸோ ஒரு டீசெண்டாக எதிர்பார்க்குறீங்க, இந்த மாதிரி பூ போட்டது அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு டீசெண்டாக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ ஹையரில் இந்த ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் கரெக்டாக வந்திருக்கும். 14,990 ருபீஸ் அண்டர் 15K பட்ஜெட்குள்ளார உங்களுக்கு வந்து வந்துடும். இன்சைட் ஆஃப் த ஃப்ரிட்ஜ்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஃப்ரீசர் அண்ட் ட்ரேஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீட் அண்ட் க்ளீனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 190 லிட்டர் கெப்பாசிட்டியில் 4 ஸ்டார் ரேட்டிங்கோட இந்த பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ அண்டர் 15K பட்ஜெட்குள்ளார இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்கும். சேம் ப்ரைஸ் தான் வந்து ஃப்ளிப்கார்ட்லேயும் சேல் பண்ணிட்டுருக்காங்க. 14,990 ருபீஸ்க்கு சேல் பண்ணிட்டுருக்காங்க. கம்மிங் டு த வாரண்டின்னு வரும்போது 1 இயர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வாரண்டியும் அண்ட் 10 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் வாரண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் சைட்லேருந்து வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் மாடல் வேர்ல்பூலில் 192 லிட்டர் கெப்பாசிட்டி. இது 3 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர். அண்ட் அது மட்டும் இல்லாத இதில் மெயின் அட்வான்டேஜ் ஆட்டோ டீஃப்ரோஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன அட்வான்டேஜ்னு வந்து பார்க்கும்போது உங்களுடைய ஃப்ரீசரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஐஸ் வந்து கட்டுறது அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து இருக்காது. ஸோ அதுக்காக இந்த டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும் கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர். ஸோ ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார் 2 ஸ்டார் அந்த இதெல்லாம் வாங்கலாம் தான். பட் எலக்ட்ரிசிட்டி பில்லு மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஹையாக வந்து வந்துடும். ஸோ உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15,990 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் சேமாக தான் சேல் பண்ணிட்டுருக்காங்க ப்ரைஸ் வைஸு. ஸோ வாரண்டின்னு வரும்போது 1 இயர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வாரண்டியும் அண்ட் 9 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் வாரண்டியும் வந்து கொடுக்குறாங்க. ப்ரீவியஸாக சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா 192 லிட்டர் கெப்பாசிட்டி 3 ஸ்டார். பட் இப்போ நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்பூல்லே 184 லிட்டர் கெப்பாசிட்டி 2 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரு அண்ட் டைரக்ட் கூலிங் சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்னென்னா மெயின் அட்வான்டேஜ் 2025 இந்த இயர் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து அண்டர் 15Kக்குள்ளே உங்களுக்கு வந்துடும். 13,190 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ளிப்கார்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 13,190 சேம் ப்ரைஸ்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வாரண்டின்னு வரும்போது 1 இயர் ப்ராடக்ட் வாரண்டியும் அண்ட் 9 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் வாரண்டியும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் மாடல் கோத்ரேஜில் 180 லிட்டர் கெப்பாசிட்டி 2 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர் தான். இதில் மெயின் அட்வான்டேஜ்னு வந்து பார்க்கும்போது அட்வான்ஸ் கேபிலரி டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்ன டெக்னாலஜின்றத நான் லேட்டராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் இதில் வந்து டைரக்ட் கூலிங் சிஸ்டம், அதுக்கப்புறம் வெஜிடபிள் ட்ரே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, ஷெல்ஃப்ஸ்லேருந்து எல்லாமே. ஸோ இது உங்களுக்கு வந்து சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர். அதை இது பண்ணிக்கேன். பட்ஜெட்டுன்னு வந்து பார்க்கும்போது 12,490 ருபீஸ்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பர் இயருக்கு 189 யூனிட்ஸ் வந்து கன்சியூம் பண்ணோம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்சைட் ஆஃப் த ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கிளியர் அண்ட் நீட் அண்ட் க்ளீனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேபிலரி டெக்னாலஜி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு கூலிங் வர்ற பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்சுலேஷன் கோட்டிங் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த விதத்துலையும் கூலிங் வந்து லாஸ் ஆகாது அப்படின்றத தான் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இவங்க வந்து இந்த டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. மீதி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1 லேயர் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்க வந்து டபுள் லேயர் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கிறதுனால ஸோ இதை வந்து அட்வான்ஸ் கேபிலரி டெக்னாலஜின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதே சேம் மாடல் ஃப்ளிப்கார்ட்லேயும் 12,490 ருபீஸ் சேம் ப்ரைஸ்க்கு தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வாரண்டின்னு வரும்போது 1 இயர் வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க அண்ட் 10 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஃபைனலாக ரெஃப்ரிஜரேட்டர் எல்லாமே வந்து பார்த்துருப்போம். அதுக்கு ஸ்டெபிலைசர் என்ன வாங்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீகார்னுடைய விஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 300 லிட்டர் கெப்பாசிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த ரெஃப்ரிஜரேட்டராக இருந்தாலும் இந்த ஸ்டெபிலைசர் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வாரண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறாங்க. அமேசானில் இதனுடைய ப்ரைஸ் 1,909 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்டெபிலைசர் வாங்கலாமா வேணாமா அப்படின்னு என்ன கேட்டிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து ஃப்ளக்சுவேஷன் இருக்குது அண்ட் ஹை வோல்டேஜ் லோ வோல்டேஜ் ப்ராப்ளம்லாம் வந்து இருக்குது, எர்த் ப்ராப்ளம்லாம் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக ஸ்டெபிலைசர் போடுறது வந்து பார்த்திங்கன்னா நல்லது தான். ஸோ அப்படி இல்லை எனக்கு தேவையில்லைன்றவங்களும் வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டு நீங்கள் வந்து டேரெக்டாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து வாரண்டியில் அது கவர் ஆகுமா என்ன அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாது. நீங்கள் சிங்கிள்
அண்ட் டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டருக்கு இந்த ஸ்டெபிலைசர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப் டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 300 லிட்டர் கெப்பாசிட்டி வரைக்குமே இந்த ஸ்டெபிலைசர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்போ ஒன்று கேட்பீங்க 300க்கு மேலே போச்சுன்னா என்ன ஸ்டெபிலைசர் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே விகார்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா 300 to 600 லிட்டர் கெப்பாசிட்டியோட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெபிலைசர் வந்து வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து 2687 rupees வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் சேல் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ உங்களுக்கு 5 years வாரண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா கவர் ஆகிடும். சிங்கிள் அண்ட் டபுள் டோர் 2 ரெஃப்ரிஜரேட்டருக்குமே வந்து பார்த்திங்கன்னா காமனாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளிப்கார்ட்லேயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 2687 rupeesக்கு சேம் ப்ரைஸ் தான் சேல் பண்ணிட்டுருக்காங்க. வித் 5 years வாரண்டியோட உங்களுக்கு வந்து வந்துடுது. ஸோ இந்த ப்ராடக்ட்டுக்கான எல்லா லிங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வித ஃப்ளக்சுவேஷன் அண்ட் ஹை அண்ட் லோ வோல்டேஜ் எதுவுமே இல்லை எர்த் ப்ராப்ளம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்றவங்களுக்கு ஸ்டெபிலைசர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீடாக வந்து இருக்காது. மோஸ்ட் ஆஃப் த ரெஃப்ரிஜரேட்டர் இப்போ வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்வெர்டர் டெக்னாலஜியோட வருதுன்றதுனால ஸ்டெபிலைசர் வந்து மோஸ்ட்டாக தேவைப்படாது. பட் என்ன தான் இருந்தாலும் ஒரு ஸ்டெபிலைசர் போட்டு வச்சுக்கிறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்மளுடைய ப்ராடக்ட்டுக்கும் வந்து ஒரு சேஃப்டின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆயிடுச்சு. ஸோ உங்களுடைய விருப்பம் தான், நீங்கள் ஃபைனலாக போடணுமா வேணாமா, உங்களுடைய வீடு கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து நீங்கள் வந்து ஸ்டெபிலைசர் வாங்கிக்கிங்க. ஸோ என்கிட்ட நிறைய பேர் கேட்பீங்க ரெஃப்ரிஜரேட்டர் போட்டதுக்கப்புறம் இதுக்கு என்ன ஸ்டெபிலைசர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் வீடியோவோட எண்ட்லேயே என்ன ஸ்டெபிலைசர் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா உங்களை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணாத வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்டெபிலைசர் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுவும் 300 லிட்டர் கெப்பாசிட்டிக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டெபிலைசரும் 300 to 600 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டெபிலைசரும் நான் வந்து சொல்லியிருந்திருப்பேன். ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் ஏதோ ஒரு பார்த்து ஒரு ப்ராடக்ட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, ஒரு ரெஃப்ரிஜரேட்டரோ இல்லை ஸ்டெபிலைசரோ நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஓன் ரிஸ்கில் வந்து ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வாரண்ட்டி எப்படி இருக்கும், டெலிவரி எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதுக்குமே வந்து தெரியாது. ஸோ நீங்கள் ப்ராடக்ட்டு டெலிவரி ஆகி ஏதோ ஒன்று ஆச்சு அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோ இல்லை நம்ம சேனலோ எந்த வகையிலுமே பொறுப்பாக மாட்டோம். உங்களுடைய ஓன் ரிஸ்கில் நீங்கள் வந்து ப்ராடக்ட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. ஸோ அதுதான் வந்து ஃபைனலாக என்னால் வந்து சொல்ல முடியும். ஸோ நம்ம ஜஸ்ட் வந்து ஒரு ஐடியா தான் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து இது ஆஃப்லைன்லேயும் நீங்கள் இந்த மாடல் தேடி பாருங்கள். ஸோ இதே மாடல் ஸ்டெபிலைசர் அண்ட் ரெஃப்ரிஜரேட்டர் கிடைச்சா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்வீனியன்ட்டாக தான் இருக்கும். ஸோ மோஸ்ட்டாக வந்து ஆஃப்லைன்லேயே எடுக்க பாருங்கள். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் ஆன்லைனில் வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் ஃபுல்லாக சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 4 star 5 star 3 starன்னு சொல்லிட்டு எல்லா கேட்டகரியான ரெஃப்ரிஜரேட்டருமே நான் லிஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன எந்த ஒரு ப்ராடக்ட் அண்ட் ஸ்டெபிலைசர் எல்லாத்துக்கான லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுடைய ஓன் ரிஸ்கில் ப்ராடக்ட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. ஸோ வாரண்ட்டி எப்படி இருக்கும் அண்ட் சர்வீஸ் எப்படி இருக்கும் அண்ட் டெலிவரி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றிலாம் நமக்கு தெரியாது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய ஓன் ரிஸ்கில் ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்க. இஃப் இன்கேஸ் அந்த ப்ராடக்ட்ல ஏதோ ஒரு டேமேஜ் சம்திங் அப்படி இருக்கு அப்படின்னா ஸோ அதுக்கு நம்ம சேனலும் வந்து பொறுப்பாக முடியாது. அதனால ஒரு தடவை பார்த்து எல்லாத்தையுமே ரிவ்யூ எல்லாமே செக் பண்ணி ப்ரைஸ் எல்லாமே செக் பண்ணி பார்த்து ப்ராடக்ட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் 25K அண்ட் 35K பட்ஜெட் எல்லாத்துக்குமே நம்ம வந்து வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இதை விட சூப்பரான வீடியோவில் உங்கள் அப்கமிங் வீடியோஸில் பார்க்குறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.